12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எங்க திரும்பினாலும் காற்றழுத்த தாழ்வு நிலை புயல் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? பொதுவாக ஒரு விஷயத்தை நீங்க ஹீட் பண்றப்போ அதோட டெம்பரேச்சர் அதிகமாகும். அதே மாதிரி தான் சன்னோட ஹீட் ரேடியேஷனால சீ வாட்டரும் ஹீட் ஆகி வேப்பரா மாறும். வார்ம் ஏரோட அடர்த்தி கம்மியா இருக்கிறதுனால அது மேல போக ஆரம்பிச்சிடும். இப்போ அங்க ஒரு லோ பிரஷர் ரீஜன் கிரியேட் ஆயிடும். இந்த லோ பிரஷர் ரீஜனை ஃபில் பண்றதுக்கு சுத்தி இருக்கிற கோல்ட் ஏர் உள்ள வரும். இந்த லோ பிரஷர் ரீஜனை நம்ம டிப்ரெஷன் சொல்லுவோம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா காற்றழுத்த தாழ்வு நிலை. மேல போற இந்த வார்ம் ஏர் கொஞ்சம் கொஞ்சமா டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ்னால வாட்டர் டிராப்லெட்ஸா மாறும். இந்த ப்ராசஸோட பேர் தான் கண்டென்சேஷன். இந்த வாட்டர் டிராப்லெட்ஸ்லாம் ஒன்னா சேர்ந்து தான் பெரிய கிளவுட்ஸா மாறும். வானத்துல பாக்குற கிளவுட் எந்த அளவுக்கு டார்க்கரா இருக்கோ அந்த அளவுக்கு அதுல வாட்டர் கண்டென்ட் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இந்த கிளவுட்ஸோட சைஸ் எல்லாமே ஓரளவுக்கு பெருசான பிறகு பூமியோட புவியீர்ப்பு விசையின் காரணமா அது எல்லாமே கீழே நோக்கி அட்ராக்ட் பண்ணப்படும். இதுதான் நம்ம மழைன்னு சொல்றோம்.